Hi students, in the video, we use Adams method to solve an initial value problem. This method is Mill's method, that is the procedure, but formulas are different. In this method, we y4 value and in the y4 value, we need 4 previous values. That is y0 value, y1 value, y2 value and y3 value. If we have the y4 answer, Adams method use and in the 4 values, y0 value in the question. But remaining 3 values sometimes kudukama kuda irupanga apdi kudukala appadinaaga enna method use panni idha kandupidikkanum appdi mention panni irupanga. Suppose mention pannala appadina idhukku munnadi neenga nare methods padichirukinga illa, Euler's method, modified Euler's method, Taylor series and Runge-Kutta methods. Idhila edhaavadhu oru method use panni y1 y2 y3 ka value neenga first kandupidikkanum adukapram dhaan y4 ka value Adams method use panni kandupidikkanum. Indha question la enna ketirukanga paarenga, evaluate y of 1.4 using Adams-Bashforth method. That is inga y of 1.4 ka value dhaan kandupidikka solirukanga indha method use panni. So idhu dhaan y4, okay va? அடுத்தது ஒரு differential equation கொடுத்திருக்காங்க பாருங்க, dy by dx plus y by x equal to 1 divided by x square. இதுல நம்ம dy by dx மட்டும் left sideல வச்சிட்டு remaining value எல்லாம் right sideல எடுத்துறணும். சோ அப்படி எடுக்கறப்ப இந்த equation கிடைக்கும். அடுத்து இந்த right hand sideல LCM எடுக்கறப்ப இந்த value கிடைக்கும். That is இங்க dy by dx இதோட value 1 minus xy divided by x square. இந்த differential equation-உம் கொடுத்திருக்காங்க. And அதுக்கப்புறம் 4 values நமக்கு கொடுத்திருக்காங்க. In the 4 values, la, first our value is this is our initial condition. This is the left hand side bracket, x0 value, right hand side y0 value. That is value. This is the left side bracket, x1 value, right side y1 value. That is value. This is the left side x2 value, right side y2 value. Final our value. This is left hand side bracket, x3 value. Right hand side y3 value. And question la or value kandupidikka solirukanga illa y of 1.4. Idhula and the left side bracket la irukudhu pathinga and the 1.4 idhu dhaan x4 ka value. And nama kandupidikka poradhu, that is idoda answer vandu y4. So y4 ka value mattum dhaan inga theriyadhu, adha nama vandu Adams method use panni kandupidikka porom. இங்க remaining எல்லா values-உம் கொடுத்துட்டாங்க. எல்லா values-ஐயும் இதே போல நம்ம எழுதி வெச்சுக்கலாம். And இந்த Adams method-லயே நம்ம ரெண்டு value கண்டுபிடிப்போம். Adams predictor value and corrector value. First வந்துட்டு Adams predictor formula use பண்ணி predictor value கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் Adams corrector formula-வை use பண்ணி corrector value-வை கண்டுபிடிப்போம். இந்த corrector value கண்டுபிடிக்கிறதுக்கு first நம்ம கண்டுபிடிச்ச predictor value-வும் use ஆகும். Finally, we will get the corrector value of the answer. And this is the Adams predictor formula. In the formula, we will use formula, we will 6 values. This is y3, h, y3 dash, y2 dash, y1 dash, and y0 dash. These values are the y3 and h. These two values are the question. Already, y3 value is 0.972. And h value we can easily kandupidichiralam. The h abingiradhu ennaduna x oda values la ulla common difference. Inga x ku 5 values irukudhu, edellana 1 1.1 1.2 1.3 and 1.4. Inda ella values ku idaila ulla common ulla difference enna na 0.1 da. So h oda value inga 0.1. அடுத்து நம்ம ரிமைனிங் உள்ள அந்த 4 values ஐயும் கண்டுபிடிக்கலாம். That is y3 dash, y2 dash, y1 dash and y0 dash. இந்த value கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கொடுத்திருக்கிற differential equation-ஐ யூஸ் பண்ணிக்கணும். Questionல நமக்கு differential equation என்ன இருக்குதுன்னா dy by dx is equal to 1 minus xy divided by x square. இதுல இந்த dy by dx அப்படிங்கிறது y dash. That is y dash equal to 1 minus xy divided by x square. இதுதான் கொடுத்திருக்கிற differential equation. இதுல இருந்து first y0 dash க்கு value கண்டுபிடிக்கலாம். இது கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த differential equation-ல எல்லாத்துக்கும் suffix 0 போட்டா போதும். So, we have the right hand side 1 minus x0 y0 by x0 square. This is the x0 y0 values. We have to substitute this and simplify this. This is the answer. y1 dash. This is the differential equation. All the suffix 1. Then we have the equation. This is the x1 y1 values. We have to substitute this and simplify this. This is the answer.
இதே போல ஒய் டூ டேஷ் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டிஃபரன்ஷியல் இக்குவேஷன்ல எல்லாத்துக்கும் சஃபிக்ஸ் டூ போட்டு இதுக்கு வேல்யூவை கண்டுபிடிக்கணும். அண்ட் ஒய் த்ரீ டேஷ் இதோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டிஃபரன்ஷியல் இக்குவேஷன்ல எல்லாத்துக்கும் சஃபிக்ஸ் த்ரீ சப்ஸ்டியூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீக்கு வேல்யூ எல்லாம் கொண்டு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிட்டு சிம்பிளிஃபை பண்ணினா ஒய் த்ரீ டேஷ்க்கு ஆன்சர் கிடைக்கும். இதே போல ஒவ்வொரு டைமும் இதோட வேல்யூஸ் எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு கால்குலேட்டர்ல என்டர் பண்ணி சிம்பிளிஃபை பண்றப்ப நிறைய டைம் ஆகும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்ய போறோம்னா, இந்த ஒய் டேஷோட வேல்யூ இருக்குது பாத்தீங்களா, 1 - xy / x2 இந்த ரைட் ஹேண்ட் சைட மட்டும் கால்குலேட்டர்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த 4 வேல்யூஸையும் நம்ம இமீடியட்டா கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கால்குலேட்டர்ல 3 டெசிமல் பிளேஸ் பிக்ஸ் பண்ணிடலாம், பிகாஸ் க்வெஸ்சன்ல கொடுத்துருக்கிற வேல்யூஸ் எல்லாமே பாயிண்ட்டுக்கு அப்புறம் 3 டிஜிட்ல தான் இருக்குது. சரியா, அப்படி ஃபிக்ஸ் பண்றதுக்கு இந்த மோட் பட்டனை 5 times ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ இந்த டிஸ்பிளேல ஃபிக்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதுக்கு கீழே நம்பர் 1 இருக்குது. ஸோ 1 ப்ரெஸ் பண்ணிட்டு அடுத்தது நமக்கு 3 டெசிமல் பிளேஸ் தான் வேணும். ஸோ 3 ப்ரெஸ் பண்ணால் போதும், இப்போ நமக்கு கால்குலேட்டரில் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 3 டிஜிட் மட்டும் தான் காமிக்கும். அடுத்து நம்ம இந்த இக்குவேஷனை ஸ்டோர் பண்ணிடலாம். இதோட ரைட் ஹேண்ட் சைடில் நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர்லேயும் வேல்யூஸ் இருக்குது. நியூமரேட்டரில் 2 டேர்ம் இருக்கிறதுனால அதை நம்ம ப்ராக்கெட்டுக்குள்ளே என்டர் பண்ணிடலாம். அண்ட் இதில் எக்ஸ் அண்ட் ஒய் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இங்கே பிங்க் கலரில் இருக்குது. இந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வேணும் அப்படின்னா இந்த ஆல்ஃபாங்கிற இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த கரஸ்பாண்டிங் பட்டன்ஸ் ப்ரெஸ் பண்ணால் போதும். சரியா, ஃபஸ்ட் நியூமரேட்டர் என்டர் பண்ணிடலாம். அதுக்கு ப்ராக்கெட் போட்டுட்டு ஃபஸ்ட் டேர்ம் 1 தென் மைனஸ் எக்ஸ் இன்டு ஒய் எக்ஸ் தென் ஒய் தென் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டு டிவைடட் பை டினாமினேட்டரில் எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கு ஃபஸ்ட் எக்ஸ் என்டர் பண்ணிவிட்டு ஸ்கொயர் வேணும் அப்படின்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணால் போதும். ஓகே, இப்போ இக்குவேஷன் ஸ்டோர் ஆகிடுச்சு. அடுத்து ஒவ்வொரு வேல்யூவாக கால்குலேட் பண்ணிடலாம். அதுக்கு சிஏஎல்சி இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸோட வேல்யூவை என்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டாக நம்ம ஒய் நாட் டேஷ் வேல்யூ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இங்கே எக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ் நாட் அண்ட் எக்ஸ் நாட்டுக்கு வேல்யூ 1. ஸோ 1 என்டர் பண்ணிவிட்டு ஈக்குவல் டு கொடுத்துட்டு அடுத்ததாக ஒய்க்கு வேல்யூவை என்டர் பண்ணணும். அண்ட் இங்கே ஒய் அப்படிங்கிறது ஒய் நாட், அதோட வேல்யூவும் 1 தான். ஸோ 1 என்டர் பண்ணிவிட்டு ஈக்குவல் டு கொடுத்தீங்கன்னா ஒய் நாட் டேஷ்க்கு ஆன்சர் 0 கிடைக்கும். அடுத்து ஒய் 1 டேஷ் வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு அகெயின் கால்ஸ் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸுக்கு வேல்யூவை ஃபஸ்ட் என்டர் பண்ணணும். இங்கே எக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ் 1, அதோட வேல்யூ 1.1. அடுத்து ஈக்குவல் டு கொடுத்துட்டு ஒய்யோட வேல்யூவை என்டர் பண்ணணும். ஒய்க்கு வேல்யூ 0.996. அடுத்து ஈக்குவல் டு கொடுத்தீங்க அப்படின்னா ஒய் 1 டேஷ்க்கு ஆன்சர் -0.079 அப்படி கிடைக்கும். அடுத்தது ஒய் 2 டேஷ் கால்குலேட் பண்ணணும். அதுக்கு அகெயின் கால்ஸ் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸோட வேல்யூவை என்டர் பண்ணணும். இங்கே எக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ் 2, அதோட வேல்யூ 1.2. ஸோ என்டர் பண்ணிட்டு ஈக்குவல் டு கொடுத்துட்டு ஒய்யோட வேல்யூவை என்டர் பண்ணணும். ஒய்க்கு வேல்யூ 0.986. ஸோ அதையும் என்டர் பண்ணிவிட்டு ஈக்குவல் டு கொடுத்தீங்கன்னா ஒய் 2 டேஷ்க்கு ஆன்சர் -0.127 அப்படி கிடைக்கும். அடுத்து ஒய் 3 டேஷ் கால்குலேட் பண்ணணும். அதுக்கு அகெயின் கால்ஸ் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸோட வேல்யூவை என்டர் பண்ணணும். இங்கே எக்ஸோட வேல்யூ 1.3. ஸோ அதை என்டர் பண்ணிட்டு ஈக்குவல் டு கொடுத்தீங்கன்னா அடுத்து ஒய்யோட வேல்யூவை என்டர் பண்ண சொல்லும். இங்கே ஒய்க்கு வேல்யூ 0.972. அதே என்டர் பண்ணிட்டு ஈக்குவல் டு கொடுத்தீங்கன்னா ஒய் 3 டேஷ்க்கு ஆன்சர் -0.156 அப்படி கிடைக்கும். அடுத்து நம்ம இந்த ப்ரெடிக்டர் ஃபார்முலாவில் ஒய் 3 ஹெச் ஒய் 3 டேஷ் ஒய் 2 டேஷ் ஒய் 1 டேஷ் ஒய் 0 டேஷ் எல்லா வேல்யூவையும் கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அப்படி சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப நமக்கு இந்த இக்குவேஷன் நம்பர் 1 வந்துட்டு இப்படி ரெடியூஸ் ஆயிடும். ஓகே, இப்போ நம்ம இந்த ரைட் ஹேண்ட் சைடை சிம்பிளிஃபை பண்ணினா ஒய் 4 ப்ரெடிக்டருக்கு வேல்யூ 0.955 அப்படி கிடைக்கும். அடுத்தது நம்ம ஒய் 4 கரெக்டர் வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஒய் 4 கரெக்டர் ஃபார்முல நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒய் 4 டேஷ்க்கு வேல்யூவும் நமக்கு தேவைப்படும். அதனால ஆடம்ஸ் கரெக்டர் ஃபார்முலா யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒய் 4 டேஷ்க்கு வேல்யூவை கண்டுபிடிச்சிடலாம். இதுவும் நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சோம் இல்லையா, ஒய் 0 டேஷ் ஒய் 1 டேஷ் ஒய் 2 டேஷ் இதெல்லாம் அதே போலதான். தட் இஸ் இந்த கொடுத்துருக்கிற டிஃபரன்ஷியல் இக்குவேஷன்ல எல்லாத்துக்கும் சஃபிக்ஸ் 4 போட்டால் போதும், நமக்கு ஒய் 4 டேஷ்க்கு வேல்யூ கிடைக்கும். அப்படி எல்லாம் சஃபிக்ஸ் 4 போடுறப்ப நமக்கு இந்த இக்குவேஷன் கிடைக்கும். இங்கே நமக்கு தெரியும் எக்ஸ் 4க்கு வேல்யூ 1.4. இந்த ஒய் 4 அப்படிங்கிறது நம்ம ப்ரீவியஸ் லைனில் கண்டுபிடிச்சோம் இல்லையா, ஒய் 4 ப்ரெடிக்டர் வேல்யூ அதுதான். ஸோ எல்லாம் கொண்டு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணுறப்ப ஒய் 4 டேஷ்க்கு ஆன்சர் கிடைக்கும். அடுத்தது ஆடம்ஸ் கரெக்டர் ஃபார்முலா பார்க்கலாம். இதுதான் ஆடம்ஸ் கரெக்டர் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு 6 வேல்யூஸ் தேவைப்படும். எதெல்லாம்னா ஒய் 3 ஹெச் ஒய் 4 டேஷ் ஒய் 3 டேஷ் ஒய் 2 டேஷ் ஒய் 1 டேஷ் எல்லா வேல்யூஸுமே நமக்கு ஆல்ரெடி தெரியும். எல்லாம் கொண்டு இதில் கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணுனா நமக்கு இந்த இக்குவேஷன் வந்துட்டு இப்படி ரெடியூஸ் ஆயிடும். அடுத்தது இந்த ரைட் ஹேண்ட் சைடை சிம்பிளிஃபை பண்ணுனா நமக்கு ஒய் 4 கரெக்டருக்கு ஆன்சர் 0.956 அப்படி கிடைக்கும். அண்ட் ஒய் 4 அப்படிங்கிறது ஒய் ஆஃப் 1.4 தான். ஸோ ஒய் ஆஃப் 1.4க்கு ஆன்சர் 0.956.